நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்தி ஆல்னு கொடுத்தீங்கன்னா நம்ம சேனலில் போடுற புது வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ஹாய் ஹலோ வணக்கம் அண்ட் வெல்கம் டு ஜெய் பேட்ஸ் ஃபார்ம். இந்த வார வீடியோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா நம்ம பஜ்ஜீஸ் கேஜ் மேக்கிங்கோட ஃபினிஷிங் வீடியோ தான். லாஸ்ட் வீக்கே போட்டிருக்கணும். நான் லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நம்ம கண்ணூர் அப்டேட் இருந்தனால ஒரு வாரம் தள்ளி போச்சு. இந்த வாரம் டோரு எல்லா ஆங்கிள் இதெல்லாம் ஃபிட் பண்ணி நம்ம ஒர்க்கை முடிச்சிடலாம். பார்த்திங்கன்னா அது டெஸ்ட்ரேக்கான கேப்பு பார்த்திங்கன்னா கேஜ் ஒர்க்கு ஃபுல்லாக ஒரு 80% ஃபுல்லாக ஃபினிஷிங் ஆகிடுச்சு. நல்லா சூப்பராகவே வந்திருக்கு. டோர் என்னென்ன சைஸில் டோர் கட் பண்ணணும், அதுக்கு எப்படி பச்சை கம்பி போட்டு மடக்கணும் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோர் பார்த்திங்கன்னா சென்டராக போட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கேஜோட சென்டர் எதுன்னு பார்த்து சென்டரில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம ஃபார்மில் பார்த்திங்கன்னா கேஜ் டோருக்கு பக்கத்துலேயே வந்து அந்த ஃபுட் பாக்ஸ் வச்சுருப்பேன். அதுக்கு அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கீழேருந்து ஒரு 5 லைன் விட்டு தான் வந்து நான் கட் பண்ணுவேன். ஏன்னா டோரை திறந்தனவே நம்ம ஃபுட் பாக்ஸில் ஃபுட்டு போடுற மாதிரி இல்லாட்டி பேட்ஸ் அங்கேயும் பறக்கும் அப்படிங்கிறக்காக முன்னாடியே ஃபுட்டு போடுறதுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பேன். டோரோட விற்று பார்த்திங்கன்னா நம்ம எப்போவுமே பஜ்ஜீஸ்க்கு வந்து 6.5 தான் எனக்கு டோரோட விற்று கொடுப்போம். இவங்க கொஞ்சம் பெருசாக கேட்டிருக்காங்க. அதனால் வந்து வித்து சைடில் 6.5 கொடுத்துட்டு ஹைட் சைடில் மட்டும் ஒரு 7.25 கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டுருக்குறோம். ஏன்னா ரொம்ப பெருசாக கொடுத்தாலுமே நம்ம ஃபுட்டு ஏதோ ஒன்று வைக்கும்போது பேட்ஸ் வெளியே வரதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கரெக்டாக பிடிக்க முடியாது. இப்போ பார்த்திங்கன்னா வித்து வயசில் 6.5 வச்சாச்சு. ஹைட் வயசில் 7.25. ஏன்னா அந்த அரை இன்ச்சு கேப் அப்படி வரும்போது ஒவ்வொரு கம்பி மாறும்போது அந்த மெஷர்மெண்ட் தான் வரும். பார்த்திங்கன்னாவே தெரியும். 7.25 வச்சு மேலே ஒரு மார்க்கு. ஏன்னா வந்து நம்ம சுற்றி மடிச்சு விட்றதுக்கு ஒரு கம்பி விடணும். அந்த பச்சை கம்பி வச்சு மடிச்சு விட்றதுக்காக அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வெட்டணும். இப்போ எப்படி வெட்டுறேன்னு பார்த்துக்குங்க. நான் அந்த பிட்டை வெட்டி முடிச்சுட்டு உங்களுக்கு மறுபடி ஒரு தடவை வளர்ந்து காட்டுறேன். அப்போ உங்களுக்கு கரெக்டாக புரியும். இப்போ நம்ம டோருக்காக கட் பண்ணுறதே பார்த்திங்கன்னா நம்ம கையை உள்ளே எடுக்கும்போது வந்து கிளிக்காக தகுந்த மாதிரி தான் அந்த கம்பியை மடிச்சு விட்றதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வெட்டிகிட்டு இருக்கோம். இதே வந்து நம்ம அந்த எட்ஜஸில் வந்து பச்சை கம்பி கொடுத்து மடிக்கும்போது கொஞ்சம் அந்த எட்ஜஸில் வந்து கொஞ்சம் க்ரிப்பாக நிற்கும். டோர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அப்படி இல்லை பச்சை கம்பி வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க அப்படியே நார்மலாக மடிச்சு விட்டுக்கலாம். என்ன ஒரு ஸ்டிஃப்னஸ் இல்லாமல் இருக்கும் டோருக்கு. அதுக்காகத்தான் அந்த பச்சை கம்பி கொடுக்குறது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும். வித் வயசில் நம்ம வந்து 6.5 வச்சுருக்கோம். அந்த கம்பி நீட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து அந்த நம்ம பச்சை கம்பி வச்சு மடிச்சு விட்ருக்காங்க. ஹைட் வயசில் பார்த்திங்கன்னா 7.25 கொடுத்துருக்கோம். நம்ம மெஷர் பண்ணுறதை பார்த்திங்கன்னா எட்ஜ் டு எட்ஜ் தான் அளக்கணும். அந்த நீட்டிட்டு இருக்கிற கம்பி கணக்கில் வராது. பச்சை கம்பி வெட்டிக்கலாங்க. வித் வயசில் 6.5 13, சைடில் ஹைட் வயசில் 7.25 14.5 மொத்தம் 27.5. நம்ம வந்து 27.5க்கு 28.5 வச்சு வெட்டிக்கலாம். ஒரு இன்ச்சு சேர்த்து வச்சு வெட்டிட்டா ஏதோ சேஃப் சைடாக இருக்கட்டும். ஏதோ ஒரு மடிக்கும்போது கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா நம்ம அது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா இப்போ 10 போச்சுன்னா ரொம்ப வேஸ்ட்டாக போயிடும் இவ்வளோ லென்த்துமே. நம்ம அந்த வெட்டின கம்பியை எடுத்து முதல்ல கீழேருந்து அப்படியே ஒவ்வொரு லைனாக பக்கத்தில் வச்சு அப்படியே ஒவ்வொரு லைனாக கம்பியை மடிச்சு விட்டுட்டு போயிடலாம். நீங்கள் மடிக்கும்போது பார்த்திங்கன்னா லைனாக எல்லா கம்பியும் மடிச்சுட்டு போயிருங்க. நான் உங்களுக்கு சீக்கிரம் மடிச்சு காட்டணுங்கிறதுக்காக ஒவ்வொரு கம்பி விட்டு மடிச்சிட்டு இருக்கேன். நான் ஃபுல்லாக மடித்து முடிச்சுட்டு எப்படி ஃபினிஷிங் வருதுன்னு காட்டுறேன். மடிச்சுட்டு இந்த எட்ஜு மடிக்கிறது மட்டும் நான் அந்த கட்டிங் பிளேடரை பிடிச்சி நல்லா நீட்டாக கர்வ் பண்ணி மடிச்சிட்டிங்கன்னா தான் பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். அதே மாதிரி இந்த கம்பி வச்சு மடிக்கிறது பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே ஏறிடக்கூடாது, ரொம்ப கீழே இறங்கக்கூடாது. அந்த எட்ஜஸோட ஓரமாக வச்சு நீட்டாக அந்த கம்பியை வந்து ஃப்ளாட்டாக மடிச்சு விட்ருவணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா லுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குற ஃபினிஷிங். அப்படியே நம்ம சுற்றியும் மடிச்சு விட்டு வந்துட்டு ஃபினிஷிங்கில் கடைசியாக பேலன்ஸ் நிற்கிற அந்த சின்ன பிட்டை அந்த ஸ்ட்ரைட்டாக மேலே இருக்கிற கம்பிக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சு வெட்டிட்டு அதை அப்படியே மடிச்சு விட்றலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுற்றியுமே எல்லா கம்பியுமே மடிச்சு விட்டாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்போ மேக்ஸிமம் வந்து பச்சை கம்பி வச்சே மடிச்சிட்டிங்கன்னா மெஸ்ஸில் நம்ம சென்டராக ஒரு பிட்டை வெட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த மெஸ்ஸு ரொம்ப லூஸ் ஆயிரும். இப்போ அந்த பச்சை கம்பி கொடுத்து நம்ம மடிக்கும்போது கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது டோர் எப்படி வெட்டுறதுன்னு பார்த்தலாம். நம்ம டோர் வந்து பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வெட்டி வைக்கிறோம்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இருந்தால் தான் டோர் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பாக்ஸ் மட்டும் சுற்றி ஒரு பாக்ஸு பெருசாக விட்டுடலாம். அதுபோக நம்ம அந்த இதுலேயும் பச்சை கம்பி சுற்றியுமே கொடுக்குறனால அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு கம்பி சேர்த்து வெட்டிடணும். நான் சுற்றி வெட்டி எடுத்துகிட்டு உங்களுக்கு எப்படி வெட்டியிருக்கேன்னு ஒரு பிட்டு காட்டுற பாருங்கள்.
டோருக்கு தகுந்த மாதிரி வெட்டியாச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றியுமே மடிச்சு விட்றதுக்கு தகுந்த மாதிரி விட்டுருப்போம். 3 பக்கம் மட்டும் விட்டால் போதும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம பச்சை கம்பி கொடுக்குறனால அந்த மெஷர்மெண்ட் அப்படியே அளந்துக்கலாம். சுற்றி எவ்வளோ மெஷர்மெண்ட் இருக்குதுன்னு பார்த்து அளந்துட்டு அதில் 2 பக்கமுமே அந்த மடிச்சு விட்றதுக்கு டோரை மாட்டுறதுக்கு 2 பக்கமும் 1.25 இன்ச்சு சேர்த்திக்கணும். அது போக முன்னாடி வந்து லாக்கு போடுறதுக்காக அதில் ஒரு 2 இன்ச்சு சேர்த்திக்கணும். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 30 இன்ச்சு வச்சு வெட்டிக்கலாம். நம்ம 30 இன்ச்சு வச்சு அந்த பச்சை கம்பி வெட்டியாச்சு. அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணி அதில் நம்ம வந்து அந்த மடிச்சு விட்றதுக்கு விட்டுட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு கம்பியில் வச்சு மடிக்க ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு கம்பியும் அதே மாதிரி ஃபுல்லாக மடித்து கொண்டு வரலாம். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஒவ்வொரு கம்பி மட்டும் மடிச்சு விட்டு கொண்டு போயிருப்பேன். நீங்கள் மடிக்க ஆரம்பிக்கும் போது நீங்கள் ஃபுல்லாகவே மடித்து கொண்டு போய்க்கிங்க. அப்போ தான் வந்து நீட்டாக ஃபினிஷிங் வந்துடும். அப்புறம் இந்த ஃப்ரண்ட் சைடு மடிக்கும்போது மட்டும் பார்த்திங்கன்னா நம்ம டோரில் சென்டரில் வந்து அந்த லாக் போடுறதுக்காக லாக் வைக்கணும். அதுக்காக வந்து எத்தனை கம்பி இருக்குதுன்னு எண்ணி அதை 2ஆக பிரித்து, இப்போ 14 கம்பி இருந்துச்சு இதில், அதில் வந்து 7வது கம்பியில் நான் மடிச்சு விட்டு அந்த இடத்துக்கு லாக் வர மாதிரி ஒரு பெண்டு மடிச்சுக்குவேன். அதை எப்படி மடிக்கிறேன்னு பாருங்கள். மடிக்கிற அந்த லாக்காக மடிக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு இன்ச்சு ஹைட் இருந்தால் போதும். அதை அப்படியே டேர்ன் பண்ணி நல்லா நீட்டாக ரவுண்ட் ஷேப்பில் மடிச்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம அந்த லாக் மாட்டும் போதுமே ரொம்ப நீட்டமாக இருந்துச்சுன்னா லென்த்தாக இருந்தால் அசிங்கமாக தெரியும். அதனால் சின்னதாக ஒரு இன்ச்சு பக்கம் இருந்தால் போதும், 1 இன்ச்சு 3/4 இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தால் போதும். அதை அப்படியே மடித்து பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி டோரை பச்சை கம்பி போட்டு வளைச்சி பெண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் மடிச்சு விட்டு நீட்டாக கவர் பண்ணியாச்சு. எட்ஜஸ்லாம் நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணி ஃப்ரண்ட்டில் டோரு க்ளோஸ் பண்ணுறக்கும் ஒரு லாக் மடிச்சு விட்டாச்சு. அடுத்தது இது எப்படி டோரில் ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அப்புறம் வச்சு நம்ம வந்து சுற்றியுமே ஒரு பாக்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி தான் நம்ம டோர் வெட்டியிருக்கோம், அந்த வெட்டின கம்பியை விட. அது மாதிரி கரெக்டாக வச்சுட்டு கீழேயும் மேலேயுமே மடிச்சு விட்றதுக்கு எந்த கம்பியில் மடிச்சு விடலாம் அப்படிங்கிறத நம்ம மார்க்கரில் மார்க் பண்ணிவிட்டு, மார்க் பண்ண இடத்த கட்டிங் பிளேயர் எடுத்து அதை வந்து யூ ஷேப்பில் மடிச்சிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேஜில் மாட்டிட்டு அதை ஒரு அமுத்தி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும்ல. நம்ம கேஜுக்குள்ளே வச்சுக்கிட்டே வந்து அதை பெண்ட் பண்ணுறது முடியாத காரியம். அதனால் பார்த்திங்கன்னா நம்ம வெளியே எடுத்து யூ ஷேப்பில் மடிச்சுட்டு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துல வச்சு நம்ம திருப்பி கேஜோட பேக் சைடில் அந்த மடிச்சு விட்ட இடத்த யூ ஷேப்பில் மடிச்சு விட்ட இடத்த நல்லா அமுத்தி விட்டுட்டோம்னா டோர் வந்து அங்கேயே லாக் ஆகி நின்றுக்கும். நல்லா கட்டிங் பிளேயரில் எட்ஜஸில் வந்து நல்லா அமுத்தி விட்றணும். சின்ன கேப் இருந்தனாலுமே டோர் வந்து லைட்டாக சேக் ஆகும். மேலே கீழேயுமே 2 கம்பியுமே நல்லா ஒட்டி பிடிக்கிற மாதிரி நம்ம கட்டிங் வச்சு லாக் பண்ணி விட்றணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கேஜ் வந்து லூஸாக ஆடாது, நீட்டாக இருக்கும். டோரை லாக் பண்ணுறதுக்கு ஒரு பெண்டு மடிக்கணும். அதுக்காக வந்து நம்ம அந்த பச்சை கம்பியை குறுக்கு அப்படியே திருப்பினா இது மாதிரி வந்துடும். அப்போ வந்து நம்ம கட்டிங் பிளேயர் வச்சு அதை வந்து அப்படியே டேர்ன் பண்ணிக்கணும். டேர்ன் பண்ணிவிட்டு மேலே ஒரு கம்பி கீழே ஒரு கம்பி வர மாதிரி திருப்பிட்டோம்னா நம்ம அந்த டோரை க்ளோஸ் பண்ணி லாக் பண்ணுறதுக்கு ஒரு கீ ஹோலாட்டு வந்துடும். இங்கே லாக் பண்ணதுக்காக ரெடி பண்ண பிட்டை வந்து இப்போ நம்ம எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். முதல்ல வந்து எந்த இடத்துல வைக்கணும் அப்படிங்கிறத டோரை க்ளோஸ் பண்ணி செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அதை கரெக்டாக மடிக்கிறதுக்கு 2 பக்கமும் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு நம்ம எப்படி டோருக்கு பெண்ட் பண்ணி யூ ஷேப்பில் பெண்ட் பண்ணமோ அதே மாதிரி இந்த இதையுமே யூ ஷேப்பில் பெண்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம அந்த இடத்துல வச்சு லாக் பண்ணி விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். யூ ஷேப்பில் இதே மாதிரி பெண்ட் பண்ணிவிட்டு நம்ம எந்த இடத்துல மார்க் பண்ணமோ அந்த இடத்துல வச்சு லாக் பண்ணி விட்டுறலாம். அதுக்கு மட்டும் நம்ம வந்து நோஸ் பிளேயர் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கட்டிங் பிளேயர் வந்து அந்த கேப்பில் உள்ளே போகாது. நோஸ் பிளேயர் வச்சு மடிச்சு விட்டோம்னா தான் வந்து அந்த எட்ஜஸ் வந்து நீட்டாக 2 க்ளோஸ் ஆகி நல்லா லாக் ஆகும். சின்ன பார்த்திங்கன்னா நம்ம டோரை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒரு தாள் போடணும். அதை எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா நம்ம ஒரு டோரோட சென்டர் பாயிண்ட்டில் அது அந்த லாக்குக்கு நேராக ஒரு 4 கம்பி தள்ளி ஒரு பிட்டு வச்சு மடிச்சு விட்டு அதை வந்து நம்ம அந்த லாக்குக்கு எவ்வளோ தூரம் வருதோ அந்த இடத்துக்கு வச்சு ஒரு பெண்ட் பண்ணி ஒரு 1 இன்ச்சு 2 இன்ச்சு கீழே வர மாதிரி வச்சு கட் பண்ணிவிட்டு
நம்ம லாக் பண்ணுறதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். டோரோட ஒர்க்கு அவ்வளோதாங்க. இதே மாதிரி மிச்சம் இருக்க நம்ம 5 டோருமே இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி மாட்டிட்டோம்னா டோர் ஒர்க் முடிஞ்சிடும். அடுத்தது எல்லா ஆங்கிள் எப்படி மாட்டுறதுங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம மேலே இருக்கிற ஒரு 4 டோர் எல்லாமே ரெடி பண்ணி மாட்டி விட்டாச்சு. கீழே 2 டோர் மட்டும் மாட்டாமல் வச்சுருப்போம். ஏன்னா நம்ம வந்து எல்லா ஆங்கிள் மாட்டுறதுக்கு போல்ட்டு போடுறதுக்கு கையை விட்டு மாட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். ஏன்னா டோர் போட்டோம்னா கை விட்டு போல்ட்டு போட முடியாது. பார்த்திங்கன்னா நம்ம 8 அடி எல்லா ஆங்கிள் வாங்கி 2 அடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு சைடுக்கு 2 போல்ட்டு போடுவோம். அப்படிங்கும்போது 8 போல்ட்டு 4 சைடுக்கு 4 எல்லா ஆங்கிள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் 2 அடிக்கு. இது எப்படி மாட்டுறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். நம்ம எல்லா ஆங்கிள் மாட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம கேஜி கீழே கூட்டுறதுக்குலாம் வந்து 3/4 அடி கீழே கேப் கொடுப்போம். 3/4 அடிக்கும் போது 9 இன்ச்சு. நம்ம வந்து எல்லா ஆங்கிளில் முதல்ல கீழே வந்து 9 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு வச்சு போடுற கரெக்டாக இருக்கும். அதனால் முதல்ல 9 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா நம்ம எல்லா ஆங்கிள் எடுத்து மாட்டிக்கலாம். நம்ம மார்க் பண்ண பொசிஷனை வந்து கேஜோட எட்ஜில் வர மாதிரி முதல்ல வச்சுக்கணும். கரெக்டாக அந்த மார்க் பண்ண பொசிஷனுமே கேஜோட கடைசி எட்ஜுமே வர மாதிரி வச்சுட்டு நம்ம போல்ட்டு போட ஆரம்பிச்சிக்கலாம். போல்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் சைடில் டாப் பொசிஷனில் வர மாதிரி ஒரு போல்ட்டு போட்டுடணும். அதே மாதிரி இன்னொரு போல்ட்டு பார்த்திங்கன்னா சைடில் வந்து கீழால் வர மாதிரி 2 பக்கமும் நம்ம பிடிச்சிக்கிற ஏங்கில் வந்து கீழே ஒரு போல்ட்டு வழியாக பிடிச்சிக்கிற மாதிரியுமே சைடில் வந்து கீழால் கொஞ்சம் இறக்கி போட்டு அங்கே ஒரு போல்ட்டு போட்டு பிடிக்கிற மாதிரி 2 பக்கம் 2 போல்ட்லேயே பிடிச்சிக்கிற மாதிரி நம்ம மாட்டிக்கலாம். முதல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக கையில் போல்ட்டை டைட் பண்ணி விட்டு அப்புறம் ஸ்பேனர் வச்சு ஓரளவுக்கு, ஏன்னா மெஸ்ஸு தான் இருக்குது இங்கே நம்ம ஏங்கிளுக்கும் இதுக்கும் மெஸ்ஸு தான் கேப்பில் இருக்குது. அதனால் வந்து அளவாக டைட் வச்சு கொஞ்சம் நிற்கிற அளவுக்கு டைட் வச்சுக்கலாம் போதும். அவ்வளோதாங்க, எல்லா வேலையும் முடிஞ்சு. கேஜ் வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. ஆங்கிள் மாட்டியாச்சு, டோர் போட்டாச்சு, எல்லாமே ஃபினிஷிங் ஆகி கேஜ் பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த கேஜ் மேக்கிங்கில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது உங்கள் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.